ஹாய் காய்ஸ், சொன்ன மாதிரி இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. டைம் பார்த்திங்கன்னா இப்போ 2:50 3 மணி ஆக போகுது. கோயம்புத்தூர்லேருந்து இப்போ நமக்கு எங்கே போகிறோன்னா பண்ணாரி அம்மன் கேட்டுக்கு போகிறோங்க. செக் போஸ்ட் போகிறோம். ஐயோ, ஒரு விஷயத்த மறந்துட்டேனே. மொபைல் மட்டும் கனெக்ட் பண்ணிட்டு கூப்பிட்றாருங்க. வாங்க இப்போ போவோம். மொபைலை செட் பண்ணியாச்சு. கரெக்டாக கோயம்புத்தூர் பெரிய நாயக்கன் பாளையத்தில் கிளம்பியாச்சுங்க. ஆல்ரெடி பிளான் பண்ண மாதிரி கோவாங்க, 5 days. ஃபஸ்ட்டு வந்துட்டு இப்போ நம்ம இன்றைக்கி நைட்டு எங்கே போய் ஸ்டே பண்ண போகிறோன்னா ஜாக் ஃபால்ஸ் அப்படின்ற ஒரு பிளேஸு. அங்கே ஜாக் ஃபால்ஸில் போய் இன்றைக்கி ஸ்டே பண்ணிவிட்டு இன்றைக்கி போகிறதுக்கு ஒரு ஈவினிங் 5 o'clock 6 o'clock ஆகிடும். 5 o'clock நம்ம ரீச் ஆகணும் அப்படிங்கிறத பிளானு. அங்கே பார்ப்போம். ஐயோ பார்ப்போம் எப்படி ஆகுதுன்னு தெரியல. தனியாக தான் இங்கேருந்து போகிறோம். எல்லாமே இண்டிவிஜுவலாக தான் வராங்க. அங்கே போய்ட்டு எல்லாமே அங்கேருந்து ஒன்றா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. தூக்கமே வரலைங்க. 11 மணிக்கு தான் ட்ரை பண்ணி தூங்கலான்னு தூங்கினேன். ஒரு 3 hours ஆகுது நிம்மதியாக படுப்போன்னு பார்த்தோன்னா எங்கே ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான். தூக்கம் வரல. ஹாய் காய்ஸ், சாரி காய்ஸ், ரொம்ப மழைங்க. என்ன முடியல. காரமடையில் ரைட் எடுத்ததோடு சரிங்க. காரமடையிலேருந்து கிட்டத்தட்ட பண்ணாரி கேட்டு தாண்டி ரொம்ப மழையாக மேலே ஏறிக்கிட்டது மைசூரே தாண்டிட்டோங்க. மழை பிரித்து விட்டுருச்சு. நனைஞ்சு பரவாயில்ல, வேறு வழி இல்லைன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே வந்தேன். டைமில் போய் அவங்கள ரீச் ஆகணுமே, அவங்க கூட சேரணுமேன்ட்டு. அதனால் கோபுரெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். மழை இல்லையா, மைக் வேறு போட்டிருந்தேன். அதனால் மைக் ஏதோ டேமேஜ் ஆகிடுன்னு சொல்லிட்டு உள்ளே வச்சுட்டேன். அதனால தான் கண்டினியூவாக வீடியோ கொடுக்க முடியலைங்க. அந்த கண்டினியூட்டி மிஸ் ஆகிடுச்சு. ஓகே, பார்ப்போம் இதுக்கப்புறம். பண்ணாரி செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணதுலேருந்துங்க மேலே ஹில்ஸ் ஏறுற வரைக்கும் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. வர வழியில் யானையெல்லாம் இருந்துச்சு. யானை, அப்புறம் மான், அப்படி கூட்டமாக இருந்துச்சு. வயல் அப்பா 2 சைட்லேயும் அப்படி பச்சை பசேல் இருந்துச்சுங்க வயலெல்லாம். நல்லா மிஸ் பண்ணிட்டேன். மழை வேறையா, அதனால் மைக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படின்ட்டு தான் கழட்டி வச்சு ஸ்ட்ரெச் வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. ஆனால் ரோட்டில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஜம்முன்னு இருக்குது. ஸ்ட்ரைட் ஸ்ட்ரெச்சுங்க. க்ரூஸ் பண்ணுறவங்க நல்லா க்ரூஸ் பண்ணலாம். நம்ம இமாலயன் அவ்வளோ போகாது, 120க்கு மேலே போகாது. அதனால் அப்படியே ஜாலியாக லைட்டாக க்ரூஸ் பண்ணுறோம். தனியாக போயிட்டுருக்குறேன், எங்கேனே தெரியாமல். என்ன ரூட் மேப் மட்டும் இருக்குது. அப்படியே சாடுற மாதிரி இருக்குது. வா வா வா, வாட் அ வியூ, வாட் அ வியூ. காமிக்குதுங்க கடைசி பெட்ரோல் பங்க்கில். அதாவது சாகரா அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா, இதுதான் கடைசி. இங்கே பெட்ரோல் அடித்தா முடிஞ்சுதுங்க. இதுக்கப்புறம் பெட்ரோல் பங்க் இருக்காது. முருதேஸ்வரர் டெம்பிள் போகிற வரைக்குமே ஜாக் ஃபால்ஸ் போய் அங்கேருந்து ஒரு 70-75 கிலோமீட்டர். ஸோ எங்கேயுமே பெட்ரோல் பங்க் இருக்காதுன்னு சொல்லிட்டு இங்கேயே பெட்ரோல் அடிக்க சொல்லிட்டாங்க. ஃபியூல் எல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. இப்போது ஜாக் ஃபால்ஸ் வந்துட்டு இருட்டுறதுக்குள்ளே போய் பார்க்க முடியுமான்னு தெரியல. டைம் வந்துட்டு இப்போது 5:23. கரெக்டாக 30 கிலோமீட்டர் காமிக்குது. இங்கேருந்து 20 கிலோமீட்டர் தான் சொன்னாங்க. படுபாவிங்க 30 கிலோமீட்டர் காமிச்சு. இப்போது உங்களுக்காக மட்டும் இல்லை, எனக்கும் சேர்த்து தான் ஓட்டிட்டு விரட்டிக்கிட்டு போயிட்டுருக்குறேன். எப்படியாவது போய் அதை பார்த்துடணும் இன்றைக்கி. ஏன்னா நாளைக்கு காலையில் சீக்கிரம் இருந்தால் ஓகே. ஐ மீன் சீக்கிரம் கிளம்பலைன்னா ஓகே. இல்லை சீக்கிரம் கிளம்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துக்கு போய் தூங்கிட்டு இருட்டிச்சுன்னா தூங்கிட்டு அப்புறம் காலையில் கிளம்பிட்டு ஒன்றுமே பார்க்காத மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுங்க. அதனால தான் நான் யோசிச்சுட்டு இவ்வளோ எப்படி சொல்கிறது, அவசரப்பட்டு போயிட்டுருக்குறேன். பார்ப்போம், போயிட்டு என்னால் அதை எடுக்க முடியுதான்னு பார்த்துட்டு முடிஞ்சோன்னா அதை உங்களுக்கு வீடியோ எடுத்து இது கூட இன்க்ளூட் பண்ணுறேன். பாய். We entered into a JOG FALLS guys. What a place, you know.
ஹாய் காய்ஸ், ஃபைனலி வந்து ரீச் ஆகிட்டேங்க ஜாக் ஃபால்ஸ். இங்கேருந்து பார்க்க வேறு லெவலாக இருக்குது. அந்த தனியாக அதை மட்டும் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு இது கூட ஆட் பண்ணுறேன். பட் ஆனால் வேறு லெவல் ஸ்பாட்டுங்க. ஏங்க வீடியோவில் பார்க்குறதுக்கு ஏதோ குட்டியாக இருக்குது, பட் ஆனால் நேரில் பார்த்தா ரொம்ப பெருசாக இருக்குங்க. ரொம்ப டெப்த்தாக இருக்குது. அங்கே ப்ளூ கலராக ப்ளூ வித் க்ரீன் மாதிரி தெரியுது இல்லைங்களா, அதுதான் நம்ம தங்க போகிற ப்ராப்பர்ட்டிங்க. ஹோப் யூ ஆல் ஆர் டூயிங் குட். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் ரிலேட்டடான வீடியோஸில் போடுவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் மிஸ் ஆகிருக்கும். ஃப்ரம் காரமடையிலேருந்து பண்ணாரி அம்மன் போய் பண்ணாரியிலேருந்து திம்பம் வழியாக மைசூர் போகிற வரைக்கும் மழை வந்துட்டு பிரித்து விட்டுருச்சுங்க. மழை அன்றைக்கி ஃபுல்லாகவே என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் கண்டென்ட் கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கும். நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நல்லா கொடுக்க பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடை பெறுவது உங்கள் ஹரிஷ். பாய் பாய்.